வெல்கம் டு லீமா கிச்சன். இன்றைக்கி சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கணும். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 காய்ந்த மிளகாய், 1 டீஸ்பூன் தனியா, 1/2 டீஸ்பூன் மிளகு, வெந்தயம் இருந்தால் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. என்னண்ட இல்லை. அரை டீஸ்பூன் சீரகத்தை ஆட் பண்ணுங்க. இது ஆறினோடனே ஜாரில் போட்டு மிக்சியில் நைஸாக பவுடர் பண்ணிக்கணும். 2 கிளாஸ் பச்சரிசி, 1/2 கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடுங்க. இப்போ அரிசி பருப்பை 3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 3 கிளாஸ் அரிசி பருப்பு எடுத்துருக்கிறேன். 7 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். மூன்று விசில் வரும் வரைக்கும் வேக வைத்துக்கொள்ள வேண்டும். 3 விசில் வந்துடுச்சு. கடாய் வச்சுக்கோங்க. சிறிதளவு எண்ணெய் ஆட் பண்ணுங்க. சிறிதளவு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு சிறிதளவு, சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், இரண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு சிறிது, பெருங்காயத்தூள் சிறிதளவு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய் சிறிதளவு, ஒரு டீஸ்பூன் சாம்பார் பவுடர், அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் ஆட் பண்ணி,
இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி வேக விட்டுடுங்க. புளி கரைச்சலை கொஞ்சம் ஆட் பண்ணிவிடுங்க. இந்த பவுடர் பண்ண சாம்பார் பவுடரையும் இதில் ஆட் பண்ணுங்க. இதில் எடுத்து கொட்டிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. முந்திரியை கொஞ்சம் நெய்யில் வறுத்து இதில் ஆட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் தூவிட்டுருங்க. சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.